ஹே காய்ஸ், தலை கூட வாரல கைஸ் காலையிலேருந்து. ஹவுஸ் ஷிஃப்டிங் சீரீஸ் நம்பர் 5 பார்க்கலாமா வாங்க. ஸோ நைட் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம் கைஸ். பழைய வீட்டில் இருக்கிற எல்லா சாமானம், துணி மணி எல்லாத்தையும் வந்து புது வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். நாங்கள் தூங்குனதே வந்து ரொம்ப லேட்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் வீடியோவில் எத்தனை மணிக்கு சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. வீட்டில் குக் கூட பண்ணல, வெளியே தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே நைட்டு அரவுண்ட் ஒரு 7 PM இருக்கும். எவ்வளோ வாட்டி டயர்ட் சொன்னாலுமே சலிக்காது இந்த ஒரு வீடியோவில். அவ்வளோ டயர்ட் ஆகிட்டோம். ஸோ ஃபைனலி வந்து நம்ம டின்னர் முடிச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்மி வந்து தோசை அதுக்கப்புறம் சட்னி பண்ணாங்க. அதை வந்து டின்னருக்கு வந்து சாப்பிட்டுக்கணும். அரவுண்ட் ஒரு சின்ன சின்ன வேலைங்கள்லாம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகிறதுக்கே வந்து 2 மணி ஆயிடுச்சு, 2 o'clock ஆயிடுச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா மம்மி சாம்பார் அதுக்கப்புறம் இட்லி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. ஸோ அதை வந்து கழுவிடலாம், அதுக்கப்புறம் கஷ்டமாயிடும். இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் சாமானம் கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு 10 minutes போல் ரெஸ்ட் எடுத்துக்கினேன் ஃபோன் நோண்டுறதுக்கு. இந்த ஸ்கூல் கெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்குவேன். அதுக்கப்புறம் நான் போடாத ட்ரெஸ்ஸஸ் கூட இதில் வச்சுருக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி ட்ரெஸ் வந்து தூக்கி போட்டாச்சு. இது எனக்கு என்னோட ஹோலி கம்யூனியனுக்கான ஃப்ராக் டேடி வாங்கி கொடுத்தது. இந்த ஃப்ராக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸுமே வந்து இந்த ஸ்கூல் கெஸ்ட்டில் டம்ப் பண்ணி வச்சுட்டேன். மற்றதெல்லாம் தூக்கி போட்டேன். இப்படியே மடிச்சு வைக்கிற அப்புறம் இந்த ஸ்கூட் கேஸும் கொஞ்சம் கலீஜாகிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவுமே ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மம்மி. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டேன். மம்மிக்கும் ரொம்ப பசி, ஸோ அதனால அவங்களுமே அவங்க லஞ்ச் முடிச்சுக்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் மம்மியும் வந்து துணியெல்லாம் மடிச்சுட்டு இந்த திவான் உள்ளே இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஸ்பேஸ் அது உள்ளே வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிச்சன்லேயும் ரெஸ்ட் ரூம்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இந்த கிரில் மிஷின் வாங்கின்னு வந்தான் ஷல்ட்டுன்னு. ஸோ அதை வாங்கின்னு வந்துட்டு வாஷ்ரூமில், ஹாலில், பெட்ரூமில், கிச்சனில் எல்லாமே ஆணியெல்லாம் அடிச்சுட்டு எல்லாமே வந்து ஹேங் பண்ணிட்டோம் அந்த திங்ஸ் எல்லாமே. இதில் தான் சாப்பாடுதா கைஸ். டைம் இட்ஸ் அரவுண்ட் 11:25. மம்மியும் ஷல்ட்டனும் 11 o'clockலாம் வந்து போயிட்டாங்க. வேலை வந்து 11 o'clock தான் முடிஞ்சிச்சு. ஸோ வந்து 11:10க்கு 15க்கு தானே போனீங்க. அதோ இந்த மூட்டை எடுத்துன்னு வருது கைஸ். நம்ம பழைய வீட்டில் வந்து காய போட்டு வந்தாங்க. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா டின்னருக்கு வந்து கபாபும் அதுக்கப்புறம் குஷ்காவும் வாங்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்தாங்க. சாடுமா போடு. ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் கைஸ். இங்கே வேறு நெட்ஒர்க்கே இல்லை, என்ன பண்ணுறதோ நெட்ஒர்க்கே இல்லை. சர்லிக்கு வந்து டெய்லி பிரியாணி இருக்கணும், கபாப் இருக்கணும், மீதி டால் இருக்கணும், ஃபிஷ் இருக்கணும். கபாப் வந்து எப்போவுமே எங்கள் லாஸ்ட் அத்தை நல்லா பண்ணுவாங்க, ஜான்சத்தை. அவங்களுக்குமே பிடிக்கும், நான் நல்லா பண்ணுவேன். எங்கள் அத்தி இது ஒண்டி தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் ஹோட்டலு ஸ்டைலில் பண்ணுறவங்க பிடிக்கும். இந்த மாதிரி சவுட்ரியில் அதுக்கப்புறம் ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டுகளெல்லாம் இது பண்ணால் கபாப் நல்லா சாப்பிடுவோம். மற்றபடி எல்லாம் சாப்பிட மாட்டேன். எல்லா வீட்லேயுமே செய்கிறாங்க பாரு, அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். எங்கள் அத்தி இது ரெஸ்டாரண்ட்டில். வீடு ஷிஃப்டிங்னா சும்மா இல்லை கைஸ். எப்பா முதுகுலாம் விட்டு போகுது. காலைல 12 o'clock செய்தோம், 11 o'clock தான் எண்ட் ஆச்சு கைஸ். கிட்டத்தட்ட 11 hours ஒர்க் பண்ணிக்கிறோம். முடியல. நாளைக்கும் திருப்ப ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, பாய். ஹாய் காய், சாப்பிடுங்க. ரொம்ப டயர்டாக கூட, ரொம்ப வேலை வீடு ஷிஃப்ட் பண்ணது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு கண்டினியூவாக அப்லோட் பண்ணுறோம். வீடியோ பார்த்து லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, என் பொண்ணுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாய். God bless you.